Hey, tadi deh, Ashwin ya, dacanya kak, Nimita kak, so ada tuh untuk pati na, Vijay, Yona pati na, segera jadi kondur kak, so tania kak, kado par kak, nih nggak subscribe kondur kak? Bring the beat man. Hey guys, welcome back to our channel. So ini kan deh, Chennai kan deh, so Chennai kan deh 20 days aja, so 20 days lah ini Chennai seperti ini, pada ini video lo pakai poro. So let's start the video. Hey guys, welcome back to our channel. So in the video lah, nama deh Chennai kan deh, so Chennai kan deh 20 days aja, so 20 days lah ini Chennai seperti ini, pada ini video lo pakai poro. So let's start the video. First pada ini nama deh Virudhachalam deh ini Chennai kemana? Train lah mandang, train lah mampu deh rental mandar aja, so rental mandar orang ke room gua ada mandar matamah sette, orang moon mandar aja, so uru beriya room lah patra, so room badi na advance patah orang, wadah gaya orang, ipo dek badi na 4 per room, 4 per ke orang deh, ayat ti ya mau orang wadah orang, advance pari pari beriti putro, so first badi na Chennai lah badi na war crowd ya, berum busa lah mampu deh busa mana bike scenario boleh sih ya, yelna kalil night time dalan sih, pagalan dalan sih, regulara mandi bodi terkaya. Apaan mandi na shift bus ber, so yelna company shift gom bus regulara mandi terkaya. Matto yelna company matto masih tina moon shift ini kira. So na or company join mande, na mande diploma na complete panna, so taknu vela kerja. So diploma na taknu vela kerja, no B ke vela kerja kaya ade. B berkena BS. So first point B berarti na best. Apa mati na first orang kamil lo pergi join mana? Jadi kamil pergi lah soalnya mana? So 15,000 salary. So mati na first na entry orang mande kamil entry awal bodo. Enna apa berarti ni? Kita nggak diploma orang ni udah ni ulo utang. Ada tuh mande arts soalnya. BSc computer science. Abi nonda mande dek mau BSc physics chemistry mau. Wan, orang lo bulla mandang lo, satu kita orang ini patah lo, bulla utang. Satu kita patah itu, diploma orang condongnya, bulla pat, bulla bawa patam biar ini utang. Atas condongnya, satu kita orang ini patah itu, ada kepada bulla utang. B or payah mana? Aw B, bende, naga rendu ber, nane, atas muri cemono, tadi jenia, abade directa company kandro. B muri cemana, mana, na, orang apa, pagat lo, ur kute mana? So, gate le entry, orang, ina mau pergi kirim gate none, B none, papa. Orang mari, orang ini solat ya. Dan naiklah vector mari, ada orang ini solat ya. Ada orang gelam B gelam mana lah, apa dia kelam orang ini, nenek orang apa apa dia umur jauh dia suri ni beri je. So, ini apa tuan ni tidak lah. B orang 4 tahun beri je, panggil 4 tahun beri je, orang apa orang lecak, masa itu orang lecak ngerti 4 lecak. 4 lecak sah pergi kantin selalu bawa matma, 4 lecak selalu beri panggil so. Ar lagi cuma best apa je, 15,000 salary, po pada ni jadi tu punya banyak kerja kau matang a B ya, B hilang puna, IT company hilang puno, mata company ki wife lah, mana mana ikut jering company, concern jering company hilang puna, ibu di solat ya, pertanyaan itu tanda, pertanyaan itu taruh matang, B kaya ada loko value a illa, so diploma pati na confirm value ke, so ibu di value ke, apapun future lah mar lah, B value di lah, diploma value lah pula. So ibu bati na, nelayan kami lah diploma dah hire pandra kan, so arah itu bati na, ni Chennai lah bati na ground day lah, so ground day, saya room lain tu bati na 2 kilometer, so 2 kilometer na regular up shift mudi jomne ground tu bawa, so ground lah bati na, over itu bati na, enam hari ajaru orang pandra kan, over orang bati na beru IT company, the 1 lakh salary, the 50,000, aduk cuma lah ya sambari kita over orang, aduk ini ko over orang na. BP, sugar, apapun mati na, the heart lo pecina, the gundar konga, the voice ana mau mana tau air kang ground la. So, yang nama yar me gila, yang nama ni pasang lo pati na, beri ke bawa rumus tangga, so, kari kari ke bawa no, yang lain ke, ir kira yang kari ke bawa local kari ke, the company lo pergi rano, yang uno, anda lo company pati na, over company lo ada sah per seri la, the pet per dala, itli tu kari ke mari, anda lo ke tangga. So anda ikhli wajji video kat lama, anda lalu setangga argo, niaga mana try puni pernah. Apa ramadi na, na anda samjena sabrua, so, ura alp, ura mixi, unna ura fan main dia. So, yang kat anda lalu terjadi kila, ana pati na, yangna mai itu kong, yangna me, yang pura company orang, yangna me pati na,
மார்னிங் ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் போனீங்கன்னா ரெண்டு வேளை சாப்பாடு, சயின்ஸ் ஷிஃப்ட் போனீங்கன்னா நைட்டு மட்டும் சாப்பாடு. ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா சயின்ஸ் ஷிஃப்ட் போகிறவங்க காலையில் சாப்பிட மாட்டாங்க, பண்ணி கலந்துருவாங்க. ஏன்னா வந்து ஒரு பிரியாணி பார்த்தீங்கன்னா 120 ரூபா. ஸோ 120 ஒரு நாளைக்கு ஒரு வேலைக்கு ஒரு மதியானம் சாப்பிட்டிங்கன்னா 120 ரூபா. ஸோ அந்த மீல்ஸ் இருந்தாலும் சரி 100 ரூபா 120 ரூபா செலவாயிடுது. ஸோ காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு இட்லி வந்து மேக்ஸிமம் ரேட் வந்து 10 ரூபா, 10 ரூபா இல்லை 8 ரூபா. நான் வாங்கின கடையில் வந்து 6 ரூபா. அந்த இட்லி அந்த எப்படி இருந்ததுன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வர மாதிரி ஆயிடுச்சு. எல்லா கடையிலும் அப்படி தான் இருக்குது. ஸோ ஆரிஃப் மைண்ட் வாய்ஸ், இந்த ஃப்ரான் வியூ அந்த மாதிரி சேனல்லாம் பார்த்துட்டு நானும் சென்னையில் சாப்பாடு நல்லாயிருக்கும், ஸோ நல்ல ஜாலியாக இருக்கும், இல்லை சென்னையா பெரிய சிட்டி, ஸோ இங்கே வந்தால் நம்மளும் பெரிய ஆள் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு வந்தால் இங்கே அதோட மோசமாக இருக்குது. தண்ணி பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறது, குளித்து அரை மணி நேரத்தில் அரிக்க ஆரம்பிக்குது. ஸோ சென்னையில் தண்ணி சுத்தமாக நல்லா இல்லை. அப்புறம் பார்த்திங்கன்னா தலை குளித்தா முடி கொட்டுது, ஏன் எனக்கே நிறைய முடி கொட்டுருச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணுறேன், அந்தளவுக்கு தலை குளிக்கல, சும்மா வேல் மட்டு குளிக்கிறத. ஸோ எனக்கே நிறையா முடி கொட்டுருச்சு. ஸோ சென்னையில் தலை குளிச்சிங்கன்னா கன்ஃபார்மாக சொட்டையாக தான் வீட்டுக்கு போவீங்க. ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி ஒரு கேன் வந்து 30 ரூபா, வாட்டர் கேன் 25 லிட்டர் கேன் வந்து ஒரு கேன் வந்து 30 ரூபா. ஸோ பார்த்திங்கன்னா ரூம் வாடகை பார்த்திங்கன்னா 2000, ரூம் வாடகை 2000, சாப்பாடு அந்த நான் சமைக்கிறதுனால அதுக்கு ஒரு 2000. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா தண்ணி செலவு மொத்தமாக சேர்த்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு 5000 ரூபா செலவாகுது. 5000 ரூபா செலவு பண்ணியும் நிம்மதியாக இருக்க முடியல, தண்ணி சரியில்லை, அப்புறம் வந்து தண்ணி கேன் 30 ரூபா, அப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பாடு கடையில் சாப்பிட்ணும், அது இல்லாமல் கரண்ட் பில்லு கட்டணும், அது இல்லாமல் வேறு என்ன செலவு, இந்த குழி அந்த அழுக்க வர தண்ணி இருக்குல்ல அதுக்கு வேறு வந்து எக்ஸ்ட்ரா 100 ரூபா தரணுமா, மாதம் மாதம் 100 ரூபான்னு நினைக்கிறேன், மாதம் மாதம் 100 ரூபா, ஒரு ரூமுக்கு 100 ரூபா, 5 பேர் சேர்த்து 100 ரூபா கட்டணும். ஒரு தண்ணிக்குன்னே ஒரு மாதத்துக்கு வந்து எப்படியும் பார்த்திங்கன்னா ஒரு 500 ரூபா செலவாகிடுது. தண்ணி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா வேறு வேறு அந்தளவுக்கு இல்லை, இன்னும் ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது. ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, டார்ச்சராக இருக்குது. ரூமு விட்டால் ஷிஃப்ட் முடிஞ்சால் ரூமு வரான் தூங்குறேன் வரான் தூங்குறேன். என் கூட ஒருத்தன் இருக்கான், அவன் என்ன பார்த்தீங்கன்னா அவன் அந்தளவுக்கு செலவு பண்ண மாட்டான், வீட்டில் கடன் அப்புறம் நிறையா பிரச்சனை அவங்களுக்கு இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஷிஃப்டில் 6 மணிக்கு எஞ்சி ஒரு டீ குடிப்பான், அப்புறம் ஷிஃப்ட்டுக்கு போய் சாப்பிடுவான், அப்புறம் நைட்டு வரும்போது என்ன பண்ணுவான்னா ஒரு டீ, மதியம் சாப்பாடு மட்டும் கம்பெனியில் சாப்பிடுவான். ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா இப்படியே ஒரு வருஷம் ஓட்டிட்டான். நான் ஒரு வருஷம் 2022 வந்தான், நான் 23 இப்போ தான் வந்திருக்கேன். ஸோ ஒரு வருஷம் நான் வேறு இடத்துல ஒர்க் பண்ணேன், ஸோ சொந்த ஊரில் ஒர்க் பண்ணேன். ஸோ பார்த்திங்கன்னா அவன் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் நல்லா இருந்தான், ஸோ நல்லா ஸ்டைலாக முடியல நல்லா வச்சுக்கிட்டு, இப்போ பார்த்திங்கன்னா தலையில் குளிச்சு குளிச்சு முடி கொட்டுருச்சு, அப்புறம் உடம்புல ஏகப்பட்ட பிரச்சனை, இப்போ ஹாஸ்பிட்டல் வர போகிறான், அதுவும் இல்லாமல் கடையில் மட்டும்தான் சாப்பிட்றான். ஸோ எப்படி சாப்பிடுவோன்னா, ஆமாம் சார், ஞாயிற்றுக்கிழமை சாப்பிட்ற சாப்பாடே ஒரு பிரியாணி தான். காலையில் ஒரு 10 மணிக்கெலாம் போட ஆரம்பிச்சிருவாங்க சில கடையிலலாம். ஸோ அந்த பிரியாணி வாங்கிட்டு வந்து காலையில் வச்சுருப்போம், அந்த பிரியாணி மதியானமும் பாதி சாப்பிட்டு மதியானம் நைட்டுக்கு வர பாதி சாப்பிடுவோம். 100 ரூபா அந்த 100 ரூபா பிரியாணியும் 3 வேளை வச்சு சாப்பிடுவோம். ஸோ பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறது, நரகத்தில் இருக்க மாதிரி இருக்குது சென்னையே. ஸோ யாராவது சென்னைக்கு வந்து நிறையா சம்பாதிக்கணும், அப்புறம் பார்த்திங்கன்னா பெரிய வீடை கட்டணும் அப்படின்லாம் கனவு கண்டு வந்துடுறீங்க. ஸோ ரொம்ப கடுப்பாக இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா சென்னையில் வந்து முக்கியமாக என்ன பிரச்சனைனா, பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, க்ரௌடாக இருக்க ஏரியான்னு பார்த்திங்கன்னா சாப்பாடு கடை மட்டும்தான். ஸோ வீட்டில் எவ்வளோ சமைக்கவே மாட்டாங்களாட்டுக்கு. ஸோ 5-star ஹோட்டல்லேருந்து எல்லா ஹோட்டல்லேருந்து பார்த்திங்கன்னா கூட்டம் நெறியுது, ஆனால் வீட்டில் பார்த்திங்கன்னா வீடு பூட்டியே கிடக்கு, எந்த வீடை பார்த்தாலும் பூட்டியே கிடக்கு. குளிப்பானெல்லாம் குளிக்க மாட்டாங்களாம், ஆஃபீஸுக்கு போவானெல்லாம் போக மாட்டாங்கன்னு தெரியல. ஆனால் நல்ல கலர்கள்லாம் மேக்கப் போட்டு வராங்க, எல்லாமே மேக்கப் தான், ஃபுல்லாக மேக்கப் தான், பொண்ணுங்கள்லேருந்து பசங்க வரைக்கும் எல்லாம் மேக்கப் போட்டு வரணும், சாப்பிட மாட்டானோ. ஸோ இன்னைக்கு யாரும்லாம் தான் அப்படி இருக்கான்னு பார்த்தா முக்கால்வாசி பேர் அப்படி தான், இந்த 3 வேளை டீ, காலையில் ஒரு டீ, மத்தியானம் ஒரு டீ, நைட்டு ஒரு டீ, இந்த 3 வேளை டீயை குடிச்சு ஏதோ ஒரு கலர் நல்லா ட்ரெஸ்ஸை போட்டு சுற்றி சுற்றி வரணும், பஸ் ஸ்டாண்டு அந்த
எப்படிதான் நிக்கிறாங்கன்னு தெரியல. ரொம்ப எப்படி சொல்றது, பைத்தியம் முடிச்சோமா ஆயிடுமா என்னன்னு தெரியல. எனக்குலாம் சாப்பிடாம இருந்தா ஒரு மாதிரியா இருக்கும், கிரவுண்டுக்கு போனா ஒரு மாதிரியா இருக்கும். இவனும் வரான், என் ஃப்ரெண்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா ஷிஃப்ட்டுக்கு வரான், ஷிஃப்ட்டுக்கு போயிடுறான், மறுபடியும் வரான், ரூம்ல படுத்துங்கிறான், மறுபடியும் ஷிஃப்ட்டுக்கு ஏன் செய்யறான், பன்னெண்டு மணி நேரம் தூங்குறான், பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்யறான், பன்னெண்டு நேரம் இல்லை எட்டு மணி நேரம் தான் வேலை செய்யறான், பன்னெண்டு மணி நேரம் தூங்குறான். அப்புறம் கொஞ்சம் ஏன் செஞ்சு அப்படி வந்து பாத்ரூம் போடுது அப்படிலாம் முடிச்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லா முடிஞ்சு போச்சு. இப்படியே ஒரு வருஷம் ஃபுல்லா ஓட்டிட்டானோ, எல்லாம் எல்லாமே முக்கால்வாசி பேர் அப்படிதான் இருக்கணும். ஷிஃப்ட்டுக்கு போறானோ சாப்பிட்றானோ, அப்புறம் வந்து இங்க வந்து டீ குடிக்கிறானோ, அப்புறம் தூங்கிறானோ. இதே வேலையாக இருந்தால் அப்புறம் என்ன பண்ணுறது? அதுவும் இல்லாமல் அந்த காசுன்றது சேவ் பண்ணுறது இல்லை. அந்த 10,000 15,000 மினிமம் சேலரி ஒரு 15,000 கொடுக்குறாங்க டிப்ளமோக்கு. ஸோ எனக்கு அந்தளவுக்கு தெரியும். பிஇக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சின்ன கம்பெனி, சின்ன ஒரு கம்மியான கம்பெனிக்கு, அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி, இந்த சின்ன சின்ன கம்பெனிலாம் எடுக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் சேலரி 14,000 தான். அப்படியே அதிகமாக சம்பாதிக்கணும்னா, பி சம்பாதிக்கணும்னா ஐடி கம்பெனி தான் போகணும், வேறு வழியே இல்லை. ஸோ ஐடி கம்பெனி பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல தான் உட்காந்துருக்கணும். ஸோ எனக்கு சிஸ்டம் ஒர்க் பிடிக்காது, அதனால் என்ன பண்ணால் இது நான் அந்தளவுக்கு வேலையும் செய்ய மாட்டேன். ஸோ ஜாலியாக இருப்போம், எப்பயுமே ஜாலியாக இருப்பேனா. ஸோ டிப்ளமோ பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு தெரிஞ்சிக்கல, நான் டிப்ளமோ வேணும்னு நேரம் தான் எடுத்தேன். ஸோ டிப்ளமோ முடித்தா கன்ஃபார்ம் வேலை கிடைக்கும்னு சொன்னோடனே எனக்கும் தெரியும், டிப்ளமோ முடிச்சா கன்ஃபார்ம் வேலை கிடைச்சிடணுன்னே நான் டிப்ளமோ எடுத்துட்டேன். ஸோ முக்கால்வாசி பேர் பிஇ படித்தா நல்ல வேலை கிடைக்கும். அப்புறம் எனக்கு என்ன சுற்றி இருக்கும்னு சொன்னாங்க, நான் டிப்ளமோ முடிச்சதுக்கப்புறம் 94% எடுத்தேன், 94% எடுத்த உடனே என்ன சொன்னாங்கன்னா அடுத்தது பிஇ போடு. ஸோ பிஇ முடித்தா எவ்வளோ சம்பளம் கிடைக்கும், இது டிப்ளமோ முடித்தா 15,000 சுற்றி இருக்கும். இது ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொன்னாங்க எப்படின்னா, டிப்ளமோ முடித்தா 15, பிஇ முடித்தா 30, அப்படியே டபுள் ஆகும்டா அப்படின்னு நான் பார்த்தேன். அப்படியே டபுள் ஆகும்டா, நிறைய சம்பாதிக்கலாம், நிறைய எப்படி ஜாலியாக இருக்கலாம், பைக் வாங்கிடலாம், வீடு கட்டிடலாம் அப்படின்னோடனே ஒரு மாதிரி கடுப்பாடுச்சு, சிரிப்பு வந்துச்சு. ஸோ நான் அப்படியே வேலைக்கு வந்துடுறேன். ஸோ அவனெல்லாம் முக்கால்வாசி பேர் எல்லாம் பிஇ படிக்க போயிட்டானோ, அடுத்த வருஷம் என் கூட தான் வந்து தங்க போகிறானோ, மச்சான் வேலை இல்லைடா ஏதோ ஒரு வேலையில் சேர்த்து விடு அப்படின்னு சொல்லாத தான் போகிறானோ. அப்புறம் பார்த்தீங்கன்னா போனால் ஐடி கம்பெனி தான் போனோம். இது ஸோ ஐடி கம்பெனியில் என்ன பிரச்சனைனா, ஏதாவது கோர்ஸ் முடிக்கணும், அப்புறம் ஷிஃப்ட்டு நைட் ஷிஃப்ட் தான் இருக்கும். ஸோ நைட்டில் ஷிஃப்ட்டுக்கு போகணும், காலையில் வந்து தூங்கணும், நைட்டு ஷிஃப்ட்டுக்கு போயிட்டோன்னா காலையில் வந்து தூங்குவோம், அப்புறம் வீட்டில் என்ன தான் பண்ணுவோம். ஸோ இப்போ எப்படி சொல்கிறது, இந்த சம்பாதிக்கிறதுக்குன்னே பிறந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க இந்த உலகத்தில். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆனால் சம்பாதிக்கலாம் யாரும் மதிக்கவும் மாட்டாங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த 15,000 வந்து 10,000 நான் வீட்டுக்கு அனுப்பிச்சிருவேன், 5,000 எனக்கு செலவு, அப்புறம் சேவிங் எதுவுமே இல்லை. ஸோ என்ன பண்ண எப்படி சொல்லுன்னா, எனக்கு அந்தளவுக்கு கடன் இல்லை. ஸோ என் ஃப்ரெண்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கடன். ஸோ சம்பளம் அவன் வந்து 20,000 வாங்குறான், ஸோ அவன் டிப்ளமோ தான். ஸோ அவன் 20,000 வாங்குறான், 10,000 15,000 தான் வீட்டுக்கு அனுப்பிடுவான், இவன் 5,000 வச்சுருப்பான். ஸோ அந்த 5,000 மூணு வேலை தான் டீ குடிப்பான், மீதியும் அந்த 3,000 இடத்துல என்ன பண்ணுவானா ஃப்ரெண்டுக்கு கடன் கொடுத்துருவோம். ஸோ அந்த காசு மொத்தமாக முடிஞ்சிடும். ஸோ அந்த கடனை கொடுத்தது வாங்க மாட்டான். ஸோ வாங்குறதுன்னு பார்த்தீங்கன்னா அவனும் ஏமாத்தணும் எப்படின்னா, ஸோ நான் அடுத்த மாதம் தான்டா இந்த மாதம் தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு வருஷம் முடிஞ்சு போயிடுச்சு. ஸோ ஒருத்தவன்கிட்ட கடன் கொடுத்தான், ஸோ 1,000 கொடுத்தான், அந்த 1,000 திருப்பி கொடுக்குறதே ஒரு வருஷம் அடிக்கும், ஓவரா கொசு அடிக்குது, அப்புறம் தண்ணி சரியாக வர மாட்டேது. அது இல்லாமல் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி, நான் இப்போ வந்து 3rd floor தான் இருக்கேன், 4th floor இருக்கவங்க பார்த்தீங்கன்னா ரூமும் ஹீட்டாக இருக்கும், அவங்களுக்கு சரியாக தூக்கமும் வராது. ஸோ அவங்க ரூமில் ஃபேன் அந்தளவுக்கு பொறுமையாக சுத்தம். ஸோ லோ வோல்டேஜ் வேறு. ஸோ ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. ஸோ ஒரு வேளை கிராமத்துலேயே இருக்கவங்க எப்படியாவது சென்னைக்கு வந்து சம்பாதிக்கணும் அப்படிலாம் வந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ உள்ளூர்லேயே இருந்தீங்கன்னா உங்கள் உடம்பும் நல்லாயிருக்கும், வேறு எதுன்னு சொல்ல முடியாது. ஸோ என் ஊரை பார்த்தீங்கன்னா விருதாச்சலம். ஸோ என் ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு எல்னி மேக்ஸிமம் ரேட்டே 15 ரூபா தான். ஸோ இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு எல்னி 40 ரூபா, அதுவும் என் ஊரில் 10 ரூபாய்க்கு கொடுக்குற எல்னி தான் இங்கே 40 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஸோ சென்னைக்கு வந்தால் முக்காசி பேர் எப்படி சொல்கிறது, ஏமாற்ற தான் பார்க்குறாங்க. ஸோ பஸ் கண்டக்டர்லேருந்து இந்த லோக்கலில் எல்னி விற்கிறவங்க எல்லாமே ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, ஏமாத்தணுன்னே பார்க்குறாங்க. அதுவும் இல்லாமல் சென்னையில் இருக்கவங்க எல்லாமே நிறையா சம்பாதிப்பாங்கன்னு நினச்சிட்டாங்களோ என்னமோன்னு தெரில. ஸோ ஒரு சிக்கன் பிரியாணி வந்து 120 ரூபா, ஒரு எல்னி 40 ரூபா,
அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுவும் இல்லாம காய்கறி கடையில கூட்டமே இருக்க மாட்டேது அந்த அளவுக்கு. இந்த கோயம்பேடு மார்க்கெட்லாம் பாக்கிறேன் அந்த அளவுக்கு லோவா தான் கூட்டமா இருக்கு. இந்த சாப்பாடு கடையில மட்டும் ஏகப்பட்ட கூட்டம், எந்த கடையை பார்த்தாலும் அப்படியே நிறையுது. அப்படி அந்த தள்ளுவண்டியில கூட தள்ளுவண்டி ஒரு சின்னதா ஒரு கடை போட்டிருக்காங்க, அந்த அந்த கடையில வந்து ஒரு நாளைக்கு இன்கம் பார்த்தீங்கன்னாலே 1200 ரூபா வந்தது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் தள்ளுவண்டி கடை போடலான் இருக்கேன். ஸோ மறக்காம நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா என் ஊரில் வந்து நல்லாயிருக்கும். ஸோ டீசெண்டான ஒரு ரொம்ப ஜாலியாக இருக்கும். காலையில் ஏஞ்சோன்னு ஜில்லுன்னு இருக்கும். ஸோ ஆற்றுல ஆறு இருக்கும். ஸோ பக்கத்துலேயே ஆறு, அப்புறம் கிரவுண்டு நிறையா இருக்கும். இல்லை எங்கள் ஊரில் இல்லாத இல்லை எதுவுமே இல்லை. ஸோ சென்னையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது. ஸோ நீங்கள் பிஇ படித்து வரீங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ டிப்ளமோ முடிச்சு வரீங்கன்னா உங்களுக்கு கஷ்டம். ஸோ காசு வரும், அதுவும் இல்லாமல் ஒரு நாள் லீவ் போட்டால் 500 ரூபா, ரெண்டு நாள் லீவ் போட்டால் 2500 ரூபா. ஸோ இது எந்த கம்பெனின்னு கரெக்டாக கண்டுபிடிச்சி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தேங்க்யூ. அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். ஏய் இது அஸ்வினு, அஸ்வினு தாச்சானி அக்கா, நிமிதா அக்கா. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா விஜய், இவங்களாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் சென்னைக்கு வந்துடுங்க. ஸோ தனியாக இருக்கேன், கடுப்பாக இருக்குது. நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். தேங்க்யூ.